அனைவருக்கும் வணக்கம். நான் அசோக்ராஜ். இந்த வீடியோ நம்ம எதை டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, ஜென்ரலா பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன விஷயம் சில டைம்ல சடனா நம்மள்ட்ட யாராவது அந்த கொஸ்டினை கேட்டா நம்மளால ஆன்சர் பண்ண முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் இது. அது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பைப் லைன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க HVAC ஃபீல்ட்ல நீங்க ஒர்க் பண்றீங்க. சடனா ஏதாவது ஒரு ரெட்ரோஃபிட்காக நீங்க ஏதாவது ஒரு இடத்தோட பைப் லைனை நீங்க கட் பண்ணிட்டு அதுக்கு இருக்க வாட்டர் ட்ரெயின் பண்ணணும், திருப்பி டாப் அப் பண்ணணும். ஸோ அப்போ ஒரு கொஸ்டின் வரும், எவ்வளவு அமௌண்ட் ஆஃப் வாட்டர் நீங்க ட்ரெயின் பண்ண போறீங்க, எவ்வளவு டாப் அப் பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அப்போ சடனாக நம்மளால அதை சொல்ல முடியாது. ஸோ அதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிங்க. அதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா, பை ஆர் ஸ்கொயர் இன்ட்டு எல் அப்படின்வாங்க. அப்படி இல்லை சில இடத்துல பை ஆர் ஸ்கொயர் இன்ட்டு ஹெச். இந்த எல்ஹெச் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எல்லா எல்மே சில இடத்துல எல்னு சொல்லுவாங்க, சில இடத்துல ஹெச்னுவாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பைப்போடைய லென்த்தை குறிக்குது, இல்லை பைப்போட ஹைட்டை குறிக்குது. ஹரிசாண்டலாக இருந்தால் லென்த்னு வச்சுக்கோங்க, வெர்டிகலாக இருந்தால் ஹைட்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த பைப்போட லென்த் அண்ட் ஹைட்டை குறிக்கிறது தான் அந்த எல் அண்ட் ஹெச். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு 200 mm பைப் டயா கரெக்டுங்களா, சப்ளை லைன் அண்ட் ரிட்டர்ன் லைன். இது ஒரு 40 மீட்டர், அது ஒரு 40 மீட்டர். ஸோ 40 × 40 80 மீட்டர். ஸோ 80 மீட்டருக்கான பைப்பில் இருக்கிற வாட்டர் கம்ப்ளீட்டாக நான் ட்ரெயின் பண்ணணும். ட்ரெயின் பண்ணிட்டு ஒரு சில ரெட்ரோஃபிட் பண்ணிட்டு திருப்பி நான் டாப் அப் பண்ணணும். ஸோ அப்போ 80 மீட்டர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இஸ் த லென்த் ஆஃப் த பைப். ஓகே, அந்த 200 mm அப்படின்றது டயா ஆஃப் த பைப். ஸோ நம்மளுக்கு ஃபார்முலா என்ன, பை ஆர் ஸ்கொயர் இன்ட்டு எல் தான். ஸோ அந்த ஆர் வேணும் அப்படின்னா அந்த 200 mm நீங்கள் டிவைட் பை 2 போட்டிங்கன்னா ரேடியஸ் வந்துடும். ரேடியஸ்னா 100 mm. அந்த 100 mm எம்எம்ல இருக்குது, மற்ற எல்லாத்தையும் நான் மீட்டரில் எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ அப்போ மீட்டரில் மாற்றணும். அப்போ டிவைட் பை 1000 போட்டிங்க அப்படின்னா 0.2. ஓகே, 0.2 எம், 0.2 மீட்டர் கரெக்டுங்களா. ஸோ அப்போ பையோட வேல்யூ உங்களுக்கு தெரியும், 3.14 இன்ட்டு அந்த 0.1 இன்ட்டு 0.1. ஸோ ஆர் ஸ்கொயர் இல்லை, அதனால 0.1 இன்ட்டு 0.1 போடுறேன். இன்ட்டு லென்த் ஆஃப் த பைப் அந்த 80 மீட்டர் நான் போடுறேன். ஸோ இது எல்லாத்தையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணி வேற ஆன்சர் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னன்னா அந்த வால்யூம் ஆஃப் த பைப் என்னன்னு தெரிஞ்சிடும். ஸோ வால்யூம் ஆஃப் த பைப் அப்படின்னும் போது உள்ள இருக்கிற அந்த லிக்விடோடைய என்ன சொல்றது, அந்த வாட்டருடைய வால்யூம் என்னன்னு தெரிஞ்சிடும். ஸோ வாட்டரோடைய வால்யூம் வரும்போது உங்களுக்கு கேஎல் வரும்போது எம் ஒரு எம் கியூப் அப்படின்றது நம்ம என்ன சொல்லுவோம், 1 m கியூப் அப்படின்றது நம்ம என்ன சொல்லுவோம்னா 1 kன்னு சொல்லுவோம் கரெக்டுங்களா. அப்படின்னும் போது இப்போ ஒரு 10 m கியூப் வருது, அந்த மல்டிப்ளிகேஷன்லாம் பண்ணி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், மல்டிப்ளிகேஷன் பண்ணல, நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 10 m கியூப் வருதுன்னா அப்போ 10 kl. ஸோ 10 kl ஆஃப் வாட்டர் நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்றது அர்த்தம். சரிங்களா. ஸோ ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான், இது ரொம்ப பேசிக்கான விஷயம் இது. பட் ஆனால் சடனாக ஒரு சில டைம் நம்மளால இந்த ஆன்சர் பண்ண முடியுது என்ன அப்படின்றது. ஸோ நான் வச்சுக்கிங்க வால்யூம் ஆஃப் த பைப், அதாவது அப்படி இல்லைன்னா உங்களுடைய HVAC லைனில் நீங்கள் வாட்டர் ட்ரெயின் பண்ண போகிறதுக்கு எவ்வளோ வாட்டர் தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் சிம்பிளாக இந்த பை ஆர் ஸ்கொயர் இன்ட்டு எல் இந்த ஃபார்முலாவை நீங்கள் அப்ளை பண்ணலாம். வேறு வேறு டயாமீட்டர்ஸ் சில இடத்துல 200 இருக்கும், திடீர்னு 500 போகும், திடீர்னு 600, அந்த மாதிரி எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி எவ்வளவோ எல்லாத்தையும் தனித்தனியாக கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா ஓவரால் ரெக்யர்ட் வாட்டர் டாப் அப் வாட்டர் நீங்கள் ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சலாம். சரிங்களா. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் சொல்லுங்கள்.